ஹலோ, அம்மம்மா வந்திருக்கம்மா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தங்கம்? இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம் வாங்க. பாருங்க, சுட சுட சாதம். சரியா? சூடாக இருக்கு. இன்னைக்கு அம்மம்மா வஞ்சிர மீன் வாங்கினம்மா. அது தலை வாழெல்லாம் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். பாருங்கள், பிரமாதமாக கத்திரிக்காயும் போட்டு வச்சுருக்கேன். அருமையாக இருந்திருக்கு குழம்பு. அடுத்து பாருங்கள், அம்மம்மா களி பண்ணியிருக்கேன். மீன் குழம்பு இருக்கு இல்லையா, களி பண்ணியிருக்கேன். அடுத்து பாருங்கள், போட்டி நுரதப்பை போட்டுமா அப்படியே திக்காக கிரேவியாக பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், ட்ரை சிக்கன் பண்ணியிருக்கேன். ட்ரை சிக்கன் நல்ல காரமாக பண்ணியிருக்கேன். கொஞ்சம் குட்டீஸ் இருக்கா இல்லையா, அவளுக்கு பருப்பு. அடுத்து பாருங்கள், வஞ்சிர மீன் பொரிச்சிருக்கேன். தக்காளி ரசம். இன்றைக்கி அம்மம்மா வீட்டில் இருந்தால் சாப்பாடு தங்கம். எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே, பாயடி தங்கம்.